அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்ன மக்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்மளுடைய வாழ்க்கையில் வந்துக்கிட்டு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பல சர்க்கிள்களை, பல தவறான பாதைகளில், பல இடங்களில் வந்துக்கிட்டு நம்ம அதாவது ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், ஒரு படிப்பாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னு சொன்னாக்க வெளிநாட்டு பயணமாக இருக்கட்டும், இது போல் சமயங்களில் வந்துக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கையில் வந்துட்டு யாராச்சும் ஒரு ஆள் வந்துக்கிட்டு நம்மளை உதவி பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி உங்களுக்கு பக்கபலமாக இருந்தவர் யாராக இருக்க முடியும், யாராக இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்துக்கிட்டு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் ஒரு ஞாபகப்படுத்திக்கிட்டு அவங்க உங்களுக்கு இது போல் உதவிகள் செய்திருந்தாங்க, அதுபோல் உதவிகள் நீங்கள் யாருக்காச்சும் செஞ்சுருக்கீங்களா அப்படிங்கிறத ஜஸ்ட்டு உங்களை சிந்திச்சு பாருங்கள். இது ஒரு நினைவுக்காக ஒரு மலரும் நினைவுகள் போல் வச்சுக்கலாம். அப்படின்னாட்டி வரக்கூடிய காலகட்டங்களில் இது போல் விஷயங்கள் நம்மளுக்கு உதவி பண்ணியிருந்தாங்க, நம்ம மற்றவங்களுக்கு உதவுறதுக்கு ஒரு எண்ணங்களை தோன்ற மாதிரி செய்யலாம். மறந்துடாமல் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு